Good morning students, I welcome you all to the science video section. Today now we are going to see about 7th standard science subject unit 2 force and motion part 2 video. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது distance time graph. ஓகேவா? So already you know that distance divided by time it will get speed. So let us see, the distance and time are recorded and a graph is plotted using the data. Car at rest, first one, second one, car traveling at uniform speed of 10 meters per second and car traveling at increasing speed, and fourth one, car traveling at decreasing speed. So let us see one by one in a graph method. A car traveling a straight line away from the starting point O. The distance of the car is measured for every second. The distance and time are recorded on a graph sheet. So let us see car at rest. Okay, Y axis is measured distance and X axis is measured time. Okay, seconds. So time 0 seconds, distance traveled 20 meter, and after 1 seconds a car is traveled 20 meter, and after 2 seconds the car traveled at a 20. So time is equal interval of time and distance is same 20 20 20. So car is a rest. Okay, you plot the line 20 straight line. Okay, next let us see the second graph. Second one, car traveling at uniform speed of 10 meter per second. So every second the car is traveled by 10 10 10. Okay, so you plotted the graph. Already you know that y axis is distance and x axis is time interval. Okay, so time interval 0 1 2 3 4, equal interval of time, and distance 0 time and distance 0 meter. So second, one second as the car traveled 10 meter. So again 2 seconds the car traveled 20 meter. So overall the car traveled equal interval of time and 10 10 equal interval of distance. So that is called uniform speed of 10 meter per second the car is traveled. So see a graph, you plot a straight line. Okay, see the distance 0 10 20 30 40 and 50. Every equal interval of time you will reach the 10 meter per second. Next let us see third graph. Car traveling at increasing speed. Okay, so time 0 1 2 3 4 5 and equal interval of time, distance meter. So 0 in seconds car 0. Okay, 0 distance. After 1 seconds the car traveled 5 meter. So after 2 seconds the car traveled 20 meter. After 3 seconds the car traveled 45 meter. So equal interval of time the distance will be changed. Okay, increasing in the order. So car traveling at increasing speed. So the graph plotted in a light curve line. Okay, so increasing of a car. Next let us see fourth graph. Car traveling at decreasing speed. So equal interval of time la car oda distance eppadi irukum romba decreasing order la varum. Okay va? So you see the graph. So first pathina 0 seconds ku 0 na distance is rest, and at after 1 seconds ku 45 meter travel aayirukku. Adukapra 2 seconds ku 80 meter. Okay va? So 80 la irundhu minus 45 panna 35 மீட்டர் தான் அந்த டிஸ்டன்ஸில் ட்ராவல் ஆயிருக்கு. ஆஃப்டர் 3 செகண்ட்ஸ்க்கு அந்த கார் பார்த்தீங்கன்னா 105 வந்து மீட்டர் ட்ராவல் ஆயிருக்கு. ஸோ 105லேருந்து மைனஸ் 80 போச்சுன்னா 25, அப்படி லெஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 35 25 15, இந்த மாதிரி டிக்ரீஸிங் ஆர்டரில் வருது. ஸோ கார் ட்ராவலிங் அட் ஏ டிக்ரீஸிங் ஸ்பீட். ஸோ கர்வ் வந்து ஒரு மாதிரி டிக்ரீஸிங் ஆர்டரில் ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஓகே, சி இன் யுவர் பிக்சர். ஸோ இதான் வந்து டிஸ்டன்ஸ் டைம் கிராஃபு. கார் அட் ஏ ரெஸ்ட்டு, கார் ட்ராவலிங் அட் யூனிஃபார்ம் ஸ்பீட் ஆஃப் 10 மீட்டர் பர் செகண்ட், அண்ட் கார் ட்ராவலிங் அட் இன்க்ரீஸிங் ஸ்பீட், அண்ட் ஃபோர்த் ஒன், கார் ட்ராவலிங் அட் டிக்ரீஸிங் ஸ்பீட். ஓகே, நெக்ஸ்ட் லெட் அஸ் சீ ஸ்பீட் டைம் கிராஃப்.
speed time graph, let us consider a bus traveling from Thanjavur to Tirchi. The speed of the bus is measured for every second. The speed and time are recorded and a graph is plotted using the data. The result for four possible journeys are shown. Let us see one by one. First one, see bus at rest. Okay, already you know that x-axis is measured time and y-axis is measured speed. Okay, meter per second. Time or time and seconds will measure. Okay, wow. You plot the graph. See in your data, time equal interval time, but speed when the at rest, everything is a zero. Okay, the speed remained at 0 meter per second, so the car has zero acceleration and the bus ku vande, so everything is a zero, so acceleration anga zero va tha irukum. Okay va. Next let us see bus traveling at uniform speed of meter per second. So already you know that traveling a uniform speed, so 10 increase aagum, 10 pogum. So time is a equal interval of time and speed vandu meter per second vandu first 0 ku 10, second 1 second the car traveled speed vandu 10 meter per second and 2 seconds the car traveled 10 meter per second. So the speed remains at 10 meter per second, so the car has zero acceleration. Adukku anga acceleration nadakkadu, so car is a zero acceleration. So or straight linear line vandu form aagum 10 la. Okay va, point 10 la apdi or linear la form aagum equal interval of time. Okay, see in your graph. So third one, bus traveling with uniform acceleration. See in your data, time is equal interval of time 0, 1, 2, 3, 4, 5 and speed meter per second 0 seconds. The car traveled 10 meter per second. After 1 second, the car traveled 10 meter per second. After 2 seconds, the car traveled 20 meter per second. So the speed of the car increasing by 10 meter per second. Every second ko 10 increase agadu. So hence the graph has a positive and constant gradient and the acceleration is constant. So acceleration also constant irukum, or stable ah varum. Ungalku graph ah pathina theriyum line vandu or straight line ah form aagum. Yenna ovvoru seconds ku me enna agudhu 10 meter per second vandu speed increase aagudhu. So or straight line form aagum. Okay va. Next let us see fourth one, bus traveling with uniform deceleration. Deceleration means decrease aagum. Okay va. So you see the data, time interval is equal, so speed vandu decreasing order la varum. 50 first idhula vandu 0 seconds 50 meter per second. After 1 second the car traveled speed 40 meter per second, 2 30 meter per second and 3 seconds 20 meter per second. So the speed of the car decreasing by 10 meter per second. Every second 10 meter per second when the decrease aagudhu. Hence the graph has a negative and constant gradient and the acceleration is constant, but acceleration constant irukum but negative idhula varum. Okay va. So mele irundhu keela graph idhaagum decrease aagum. Okay va. Next let us see fifth one, bus traveling with increasing acceleration. Increasing that means non-uniform acceleration, so the time will be equal interval of time and speed is 0, 2, 8, 18, 32 and 50. The increasing in speed is increasing with time, so increasing speed also increasing and time also increasing, both of you increasing. Hence the graph has a positive and increasing gradient and the acceleration increases, so acceleration in aagum increase aagum. So the instantaneous acceleration of the car at t is equal to time 3 seconds is given by the gradient of the tangent at the point. Okay, so next let us see sixth one, bus traveling with decreasing acceleration. Non-uniform acceleration is decreasing, so time is equal interval of time and speed is decreasing order. Okay wow. So 5 seconds 50 meter per second, 4 seconds 48 meter per second and 3 seconds 42 meter per second. So graph is plotted ormari decreasing order la varum. So the increasing in speed is decreasing with time, so in speed increase agudhu but time decrease agudhu. Hence the graph has positive and decreasing gradient and the acceleration decreases, so acceleration also decreases. Ana anga traveling is
இன்க்ரீஸிங்கில் பார்த்தோன்னா ஆக்சலரேஷனும் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்பீடு டைம் எவ்ரி திங் இஸ் இன்க்ரீஸிங். இங்கே டீசலரேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு டைம் வந்து டிக்ரீஸ் ஆகுது பட் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் தான் ஆகுது, அதனால் ஆக்சலரேஷன் என்ன ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. ஓகேவா? நெக்ஸ்ட் லெட்டர் சி கம்பேரிசன் பிட்வீன் டிஸ்டன்ஸ் டைம் அண்ட் ஸ்பீட் டைம் கிராஃப். ஸ்பீட் டைம் கிராஃப்ஸ் அண்ட் டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப்ஸ் லுக் வெரி சிமிலர் பட் தே கிவன் டிஃப்ரென்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ். வி கேன் டிஃப்ரென்சியேட் தம் பை லுக்கிங் அட் த டேபிள்ஸ். ஸோ சார்ட்டில் ஃப்ரம் ஏ டு பி பார்த்தீங்கன்னா காரோட ஆக்சிலேட்டர்ஸ் யூனிஃபார்ம்லி ஃப்ரம் ரெஸ்ட், ஸோ ரெஸ்ட்டில் இருந்துச்சு. அதே ஃப்ரம் பி டு சி பார்த்தீங்கன்னா கார் மூவ்ஸ் அட் கான்ஸ்டன்ட் ஸ்பீடு, ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் அந்த கார் மூவ் ஆச்சு. நெக்ஸ்ட் ஃப்ரம் சார்ட் சி டு டி பார்த்தீங்கன்னா கார் டீசலரேட்டட் யூனிஃபார்ம்லி அட் ஏ ஸ்டாப்பு, ஸோ டிக்ரீஸ் ஆகி ஸ்டாப் ஆயிடுது. ஓகேவா? ஸோ இதுதான் ஏ டு பி, பி டு சி அண்ட் சி டு டி டிஃப்ரென்சியேட். நெக்ஸ்ட் த ஒய் ஆக்சஸ் இண்டிகேட்ஸ் டிஸ்டன்ஸ், தட் இஸ் த டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப். ஓகே, ஃபர்ஸ்ட் வித் சி அபவுட் டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப். ஸோ இந்த கான்கேவ் லைன் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மூவ் இன்க்ரீஸ் அட் த இன்க்ரீஸிங் ரேட்டு, ஹென்ஸ் த கிரேடியன்ட் இன்க்ரீசஸ் ரெப்ரசன்ட் அட் ஏ கான்கேவ் கர்வ். ஸோ மிடில் கிராஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆகும், அப்போ டிஸ்டன்ஸ் மூவ் இன்க்ரீஸ் யூனிஃபார்ம்லி ஓவர் டைம், ஹென்ஸ் த கிரேடியன்ட் அஸ் ஏ பொசிஷன் கான்ஸ்டன்ட் ரெப்ரசன்ட் பை ஏ ஸ்ட்ரெயிட் லைன். ஓகே, அண்ட் தேர்ட் டூ கிராஃபை பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் மூவ் இன்க்ரீஸிங் அட் ஏ டிக்ரீஸிங், இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும். ஸோ அதோட ரிலேட் ஹென்ஸ் த கிரேடியன்ட் டிக்ரீஸிங் ரெப்ரசன்ட் பை ஏ கான்வெக்ஸ் கர்வ். நெக்ஸ்ட் லெட்டர் சி ஸ்பீட் டைம் கிராஃப். ஓகேவா? த ஒய் ஆக்சஸ் இண்டிகேட் ஸ்பீட், தட் இஸ் த ஸ்பீட் டைம் கிராஃப். ஓகேவா? ஸ்பீட் இன்க்ரீசஸ் யூனிஃபார்ம்லி ஓவர் டைம், ஹென்ஸ் கிராடியன்ட் இஸ் ஏ பாசிட்டிவ் கான்ஸ்டன்ட் ரெப்ரசன்ட் அஸ் ஏ ஸ்ட்ரெயிட் லைன். அண்ட் மிடில் பார்ட் ஸ்பீட் இஸ் கான்ஸ்டன்ட், ஹென்ஸ் த கிராஃப் ஹேஸ் இஸ் ஏ ஹரிசாண்டல் லைன். அண்ட் தேர்டு ஸ்பீட் டிக்ரீஸ் யூனிஃபார்ம்லி ஓவர் டைம், ஹென்ஸ் த கிரேடியன்ட் இஸ் ஏ நெகட்டிவ் கான்ஸ்டன்ட் ரெப்ரசன்ட் பை ஏ ஸ்ட்ரெயிட் லைன். தீஸ் ஆர் த டிஸ்டன்ஸ் டைம் கிராஃப் அண்ட் ஸ்பீட் டைம் கிராஃப். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரீங்கன்னா டிஸ்டன்ஸ் டைம் கிராஃபில் ஃபஸ்ட்டு ஏ கார் அட் ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்னவாக இருக்கும், கான்கேவ் கர்வில் அந்த இது இருக்கும். ஓகே, ஒரு ஸ்ட்ரெயிட் இது. அகெயின் செகண்ட் இது என்ன பார்த்தீங்கன்னா என்னாகும், ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அண்ட் தேர்ட் ஒன் இருக்கும், இன்க்ரீஸும் ஆகும் காரு, அது அகெயின் டீசலரேஷன் டிக்ரீஸும் ஆகும். ஓகேவா? இதுதான் வந்து டைம் டிஸ்டன்ஸ் கிராஃப். செகண்ட் ஸ்பீட் டைம் கிராஃபில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ கிராஃபும் ஒரு லீனியர் லைன் ஃபார்ம் ஆகும், அதாவது ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆகும், ஒரு கான்ஸ்டண்ட்டாக வேல்யூ இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் அது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆகும். செகண்ட் மிடில் உள்ள தேர்ட் அண்ட் ஃபோர்த்து கிராஃப் பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ரெயிட் லைன் ஃபார்ம் ஆகும், பட் வந்து என்னாகும், ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடு இருக்கும், அங்கே ஸ்பீடு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அண்டு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸும் ஆகும் டிக்ரீஸிங்கும் ஆகும். நெக்ஸ்ட் லெட்டர் சி சென்டர் ஆஃப் கிராவிட்டி அண்ட் ஸ்டெபிலிட்டி. The center of gravity of an object is the point through which is the entire weight of the object appear to act. So see in your picture, ஒரு என்வலப் இருக்குது. ஸோ அந்த என்வலப்போட சென்ட்ரு பாயிண்ட் எதுன்னா அதோட மிடில் இதுதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து அதோட பேஸை பொறுத்து தான் இருக்கும். ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா த சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் இஸ் த பாயிண்ட் த்ரூ விச் த என்டையர் வெயிட் ஆஃப் த ஆப்ஜெக்ட் அப்பியர் ஆக்ட் அட் அந்த சென்ட்ரல் மிடில் பாயிண்ட்டை பொறுத்து தான் இருக்கும். ஓகே, ஸோ அந்த சென்ட்ரு பாயிண்ட்டை பொறுத்து தான் அந்த ஆப்ஜெக்ட் வந்து கீழே விழுகுமா விழுகாதான் இருக்கும். ஸோ சி இன் யுவர் ஃபஸ்ட் என்வலப், இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி இஸ் மிடில் இருக்குது. ஸோ அந்த ரெட் லைனை பாருங்கள், மிடில் இருக்குது. ஸோ அது ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். அகெயின் சிசி இஸ் த செகண்ட் என்வலப் கவர். ஸோ அது மிடில் பாயிண்ட் வந்து கொஞ்சம் க்ராஸ் ஆகிருக்கு, இருந்தாலும் அதோட பேஸ் வந்து கிராவிட்டியை நோக்கி தான் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அந்த தேர்ட் ஒன் வந்து என்வலப் வந்து கீழே சாஞ்சிடும். ஸோ அதோட பேஸை விட்டு பேஸ்லேருந்து கிராவிட்டி சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அந்த என்வலப் என்னாகும், கீழே ஃபாலோ ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் லெட்டர் சி சென்டர் ஆஃப் கிராவிட்டி டு ரெகுலர் சேஃப்ட் ஆப்ஜெக்ட். சி இனிய வெயிட் ஆஃப் கார்டு, இந்த ஒரு கார்டு இருக்குது, இதோட அந்த கார்டோட
மிடில் பாயிண்ட்டு அங்கே இருக்குது சிஜி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த கார்டோட ஃபுல் வெயிட்டும் எங்கே இருக்குது, அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி மிடிலில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் லெட்டர் சி வெயிட் ஆஃப் டிஸ், அந்த டிஸ்ஸோட பாயிண்ட்டும் மிடிலில் தான் இருக்குது வெயிட்டும். நெக்ஸ்ட்டு வந்து வெயிட் ஆஃப் ரிங்கு, ஓகே வெயிட் ஆஃப் ரிங்கோட இதுவும் சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. அந்த வெயிட் ஆஃப் ட்ரையாங்கிள், இதெல்லாம் சம் சேஃப்ட் ஆப்ஜெக்ட் அண்டு டோட்டல் புல் ஆஃப் த எர்த் வெயிட் அப்பர்ஸ் ஆக்ட் த்ரூ த சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஸோ ஜென்ரலி த சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஆஃப் த ஜியாமெட்ரிக்கலி சேஃப்ட் ஆப்ஜெக்ட் லீ ஆன் எ ஜியாமெட்ரிக்கல் சென்டர் ஆஃப் த ஆப்ஜெக்ட். ஸோ ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டும் அது சென்டர் பொறுத்து தான் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் ஆஃப் சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஃபார் ரெகுலர் சேஃப்ட் ஆப்ஜெக்ட் வெயிட் ஆஃப் கார்ட், வெயிட் ஆஃப் ட்ரையாங்கிள், வெயிட் ஆஃப் டிஸ் அண்ட் வெயிட் ஆஃப் ரிங். ஸோ நெக்ஸ்ட் லெட் அஸ் சீ ஸ்டெபிலிட்டி. ஸோ டிஃபைன் ஸ்டெபிலிட்டி. ஸ்டெபிலிட்டி இஸ் எ மெசர் ஆஃப் த பாடிஸ் எபிலிட்டி டு மெயின்டைன் இட் இஸ் ஒரிஜினல் பொசிஷன். த த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஸ்டெபிலிட்டி ஆர் ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்டேபிள் ஈக்குலிபிரியம், செகண்ட் ஒன் இஸ் அன்ஸ்டேபிள் ஈக்குலிபிரியம் அண்ட் தேர்ட் ஒன் இஸ் நியூட்ரல் ஈக்குலிபிரியம். லெட் அஸ் சி ஒன் பை ஒன். Stable equilibrium, the frustum can be tilted through quite a big angle without toppling. So that it is center of gravity is raised when it is displaced. Center of gravity still falls within it is base. So it can be written it is original position. ஸோ பேஸ் ஏரியாவை பொறுத்து தான் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி இருக்கும். சி இன் யுவர் பிரஸ்டம், ஸோ அந்த இதை வந்து சுற்றி விட்றப்ப அதோடய பேஸ் வந்து ஒரு அந்த ப்ளூ கலரில் பர்ப்பு கலரில் இருக்குல்ல, ஸோ அதான் பேஸ். ஓகேவா, பேஸ் ஏரியா வந்து ரொம்ப பெருசாக இருக்கனால சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து அது ரெட் கலர் இருக்கு பாரு, அந்த ரெட் கலர் லைனு இன்னும் அந்த பேஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஆப்ஜெக்ட் என்னாகாது, கீழே டாப் ஆகாது. ஓகேவா, ஸோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி அங்கே இருக்குது. ஸோ அந்த ஆப்ஜெக்ட் அகெயின் திருப்பியும் அந்த ரொட்டேட் ஆனாலும் ஒரிஜினல் பொசிஷனுக்கு வரும். ஸோ அது பேஸ் வந்து இன்னும் சென்டர் ஆஃப் கிராவிட்டியை நோக்கி தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த பேஸ் வந்து அந்த ஆப்ஜெக்ட் வந்து ஈஸியாக என்ன ஆகாது, கீழே டாப் ஆகாது. ஸோ இதுதான் ஸ்டேபிள் ஈக்குவிலிபிரியம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஸ்டேபிள் ஈக்குவிலிபிரியம்க்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்காங்க. ஒரு பாட்டில் வந்து நம்ம ஒரு ஸ்டேஜ் லெவல் வரையும் தள்ளலாம். ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போச்சுன்னா அது என்ன ஆகும், கீழே விழுகும். ஸோ அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து இன்னும் இருக்குது. ஸோ அதோட பேஸை பொறுத்து தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி இருக்கும். ஓகேவா, நெக்ஸ்ட் லெட்டர் சி அன்ஸ்டேபிள் ஈக்குவிலிபிரியம். இன் திஸ் ஈக்குவிலிபிரியம் த பிரஸ்டம் வில் டாப்பில் வித் த ஸ்ட்ரெயிட்லெஸ் டில்ட்டிங். இட்ஸ் சென்டர் ஆஃப் கிராவிட்டி இஸ் லோவர்ட் வென் இட் இஸ் டிஸ்பிளேஸ்டு. சென்டர் ஆஃப் கிராவிட்டி ஃபால்ஸ் அவுட் சைட் இட் பேஸ். ஓகே, ஸோ இட் வில் நாட் கம் பேக் டு ஒரிஜினல் பொசிஷன். ஸோ அதே பிரச்சனை என்ன தலைகீழாக வச்சு இது பண்ணுறாங்க. ஸோ இதோட பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ சின்னதாக இருக்கப்போ சென்டர் ஆஃப் கிராவிட்டி இஸ் லோவர்டாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்கனால அந்த லெக் லைன் பாருங்கள், அதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஸோ அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து அந்த பேஸை விட்டு என்ன தள்ளி போயிடுச்சு. ஸோ அதனால் அது என்ன ஆகும், கீழே ஈஸியாக டில்ட் ஆயிரும். ஸோ அது ஈஸியாக டாப்பில் ஆயிரும், அந்த ஆப்ஜெக்ட் என்ன ஆகும், ஈஸியாக வந்து கீழே விழுந்துடும். ஓகே, சி யூனிவர் பிக்சர் ஸ்டேபிள் அண்ட் அன்ஸ்டேபிள். When you tilt it, it come back to original position. So, tilt பண்ணாலும் அதுக்கு original positionக்கு வந்திருக்கும். இது வந்து ஸ்டேபிளுக்கு, ஸ்டேபிள் ஈக்குலிபிரியம். அதே அன்ஸ்டேபிள் ஈக்குலிபிரியம்க்கு when you tilt it, it will topple. ஸோ இதுதான் வந்து ஸ்டேபிளுக்கும் அன்ஸ்டேபிளுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஓகே, நெக்ஸ்ட் லெட்டர் சி நியூட்ரல் ஈக்குலிபிரியம். இன் இட் கேசஸ் பிரஸ்டம் டு டாப்பில் த பிரஸ்டம் வில் ரோல் பண்ணுறாங்க அபவுட் பட் டஸ் நாட் டாப்பில். இட்ஸ் சென்டர் ஆஃப் கிராவிட்டி ரிமைன்ஸ் அட் த சேம் ஹைட் வென் இட் இஸ் டிஸ்பிளேஸ்டு. ஸோ இது என்ன ஆகுது, அதே பிரஸ்டமை ரெண்டையும் சாய்ச்சி வச்சுருக்காங்க, ரெண்டையும் ஒன்றா சாய்ச்சி வச்சுருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணும்போது சுத்தும் போது அது என்ன ஆகுது, அகெயின் ஒரு ரோல் ஆகி கீழே விழுகாது, அகெயின் ரோல் ஆகி திருப்பி அதே பிளேஸில் வந்து நிற்கும். ஸோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி ரிமைன்ஸ் அட் த சேம் ஹைட் வென் இட் இஸ் டிஸ்பிளேஸ்டு. ஸோ சென்டர் ஆஃப் கிராவிட்டி அண்ட் சென்டர் ஆஃப் ஹைட் எல்லாம் எவ்ரி திங் இஸ் ஏ சேம். ஸோ அதனால் அது என்ன ஆகுது, கீழே டாப்பில் ஆகாது. ஸோ சி இன் யுவர் பிக்சர் ஸ்டேபிள் அன்ஸ்டேபிள் அண்ட் நியூட்ரல். நெக்ஸ்ட் லெட்டர் சி கண்டிஷன்ஸ் ஃபார் ஸ்டெபிலிட்டி. ஸோ கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெபிலிட்டி கேன் பி இன்க்ரீஸ்டு பை த ஃபாலோயிங் வேவ்ஸ். ஃபர்ஸ்ட் லோவரிங் இட் இஸ் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. ஸோ லோவரிங்காக இருக்கணும் சென்டர் ஆஃப் கிராவிட்டி, அப்போ தான் அதோட பேஸ் என்ன ஆகும்,
அது கரெக்டாக இருக்கும், அந்த ஆப்ஜெக்ட் வந்து கீழே விழுகாது. ஸோ சீன் யுவர் ஃபஸ்ட்டு பிக்சர் க்ரீன் கலர் கார் அண்ட் ரெட் கலர் கார். இதோட பேஸ் வந்து எப்படி இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் லோவர் சென்டர் ஆஃப் மாஸ், அதோட லோவர் சென்டர் ஆஃப் மாஸ் இருக்கும். ஸோ கார் டஸ் நாட் டாப்பில் ஓவர். ஸோ சீக்கிரம் வந்து அந்த கார் என்ன ஆகாது, டாப்பில் ஆகாது, கீழே கவராது. ஸோ இதே இது சீன் யுவர் க்ரீன் கலர் கார் ஹை சென்டர் ஆஃப் மாஸ், ஸோ அதோட சென்டர் ஆஃப் மாஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அதனால் அந்த கார் என்னாகும், சீக்கிரம் டாப்பில் ஆயிடும், கீழே கவுந்துடும், ஓகேவா. ஸோ அதனால தான் கார் பார்த்தீங்கன்னா ஆடி கார் இந்த மாதிரிலாம் ரொம்ப ரிச்சான கார்லாம் அதோட பேஸ் எப்படி இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட சென்டர் ஆஃப் கிராவிட்டிக்காண்டி அது சின்னதாக இருக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட், இன்க்ரீஸிங் த ஏரியா ஆஃப் த பேஸ். ஸோ அதோட இன்க்ரீஸிங் பேஸ் ஏரியாவும் அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ அதனால தான் பேஸ் வந்து ரொம்ப சின்னதாக, அது கார் வந்து ரொம்ப சப்பையாக அந்த மாதிரி இருக்கும்பாங்கள, அந்த மாதிரி இருந்தால் தான் கார் இதாக இருக்கும். ரொம்ப ஹைட்டாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதோட கிராவிட்டி, சென்டர் ஆஃப் கிராவிட்டி ரொம்ப டிக்ரீஸ் ஆகும். ஸோ ஈஸியாக கார் வந்து டாப்பில் ஆயிரும். ஸோ தேர்ட் பாயிண்ட், ஏ ஹெவி பேஸ் லோவர் த சென்டர் ஆஃப் கிராவிட்டி, த ஆப்ஜெக்ட் வில் பி ஸ்டேபிள். ஸோ தேர்ட் பாயிண்ட்டாக அதான் சொல்கிறாங்க. ஸோ பேஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கணும், ஸோ லோவர் தி சென்டர் ஆஃப் கிராவிட்டி இருக்கும். ஸோ அப்போ தான் கார் வந்து டாப்பில் ஆகாது, ஓகே, ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ சி இன் யுவர் பஸ், அது வந்து பஸ்ஸு டாப்பில் ஆகாமல் எப்படி இருக்குது, ஒரு ஸ்டேபிளாக இருக்கணும்னா அது பேஸ் வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி நமக்கு இருக்கும், அந்த பஸ் வந்து டாப்பில் ஆகாது. இதே இது அன்ஸ்டேபிள் ரொம்ப சாந்துச்சுன்னா ஒரு அளவுக்கு மேலே அந்த கார் என்ன ஆயிடும், கீழே டாப்பில் ஆயிடும், ஓகேவா. ஸோ அதனால தான் டிரைவர் வந்து கொஞ்சம் டேர்ன் ஆகுறப்போ கூட லைட்டாக ஒரு மாதிரி இதாகிடுச்சுன்னா அந்த கண்ட்ரோல் இல்லாமல், சென்டர் ஆஃப் கிராவிட்டியே இல்லாமல், ஸோ அந்த கார் என்ன ஆயிடும், ஈஸியாக கவர்ந்துடும், ஓகேவா, காரோ பஸ்ஸோ. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட், ஏ ப்ராட் பேஸ் மேக்ஸ் த ஆப்ஜெக்ட் மோர் ஸ்டேபிள். ஸோ ரொம்ப அதனால்தான் ப்ராடாக ஆப்ஜெக்ட் இருக்கணுங்கிறது, ரொம்ப பெருசாக ப்ராடாக இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஜெக்ட்க்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த கார் வந்து ஈஸியாக டாப்பில் ஆகுது. ஸோ சீனியர் எல்லோ கார் அண்ட் ப்ளூ கார், எல்லோ இது வந்து ரொம்ப எப்படி இருக்குது, ப்ராடாக இருக்குது, ப்ராடாக இருக்கனால அது வந்து ஈஸியாக டாப்பில். ஸோ சி இன் யுவர் ப்ளூ கலர் சேம் சென்டர் ஆஃப் கிராவிட்டி தான், பட் அந்த கார் வந்து என்ன ஆயிரும், ப்ளூ கலர் கார் வந்து ஈஸியாக வந்து என்ன ஆயிரும், டாப்பில் ஆயிரும். பட் எல்லோ கார் கார் டஸ் நாட் டாப்பில் ஓவர், அந்த டாப்பில் ஆகாது. ஸோ இதனால தான் வந்து கார் வாங்கும்போது அதோட பேஸு, அதோட ப்ராடர் சைஸு எல்லாம் பார்த்து வாங்குவாங்க, ஓகேவா. நெக்ஸ்ட் லெட்டர் சி, த தஞ்சாவூர் டால், இட் இஸ் டைப் ஆஃப் ட்ரெடிஷ்னல் இண்டியன் டால் மேட் ஆஃப் டெரக்கோட்டா மெட்டீரியல். டெரக்கோட்டா இஸ் நத்திங் பட் மண்ணை வச்சு செய்கிறது தான். ஸோ அந்த ஊர் மண்ணை வச்சு அதை செய்வாங்க. ஸோ அதுதான் அது டெரக்கோட்டா மெட்டீரியல் சொல்லுவாங்க. த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அண்ட் த டோட்டல் வெயிட் ஆஃப் த டால் இஸ் கான்சன்ட்ரேட்டட் அட் த பாட்டம் மோஸ்ட் பாயிண்ட், ஓகேவா. ஸோ அந்த டாலோட ஓவர் வெயிட்டும் எப்படி இருக்குது, சென்டர் ஆஃப் கிராவிட்டியை பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஜென்ரலி எ டான்ஸ் லைக் கண்டினியூஸ்லி மூமெண்ட் வித் த ஸ்லோ ஆசிலேஷன்ஸ். ஒரு ஆசிலேஷன்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போயிட்டே வரும். ஸோ அது வந்து அது அப்படி ஆட்டிட்டாலும் அது என்னாகும், அது ஆசிலேஷன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போனாலும் அதோட ஒரிஜினல் பொசிஷனுக்கு அது வந்துடும், ஓகேவா. நெக்ஸ்ட் லெட்டர் சி, ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் சென்டர் ஆஃப் கிராவிட்டி, இட் இஸ் ஃபார் த ரீசன்ஸ் ஆஃப் ஸ்டெபிலிட்டி தட் த லக்கேஜஸ் கம்பார்ட்மெண்ட் ஆஃப் இய டார் பஸ் இஸ் லொக்கேட்டட் அட் த பாட்டம் அண்ட் நாட் ஒன் ஆஃப் த ரூஃப். எக்ஸ்ட்ரா பேசஞ்சர் ஆர் நாட் அலோடு ஆன் த அப்பர் டெக் ஆஃப் இய க்ரௌடட் டபுள் டக்கர் பஸ். ஸோ க்ரௌடட் டபுள் டக்கர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அப்பர் பார்ட்டில் யாரையுமே என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. சிட்டிங்க்கு மட்டும்தான் அலோடு, ஸ்டாண்டிங்க்கு வந்து அலோடு கிடையாது, ஓகேவா. ஸோ எக்ஸ்ட்ரா பேசஞ்சரை வந்து அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகே. நெக்ஸ்ட்டு, ரேசிங் கார் ஆர் பில்ட் லோ அண்டு ப்ராட் ஃபார் ஸ்டெபிலிட்டி. ரொம்ப லோவாக இருக்கும், ரொம்ப ப்ராடடாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ரேசிங் கார்லாம். ஸோ அது எதுக்குன்னா அதோட ஸ்டெபிலிட்டி, சென்டர் ஆஃப் கிராவிட்டி வந்து ரொம்ப ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், அதுக்காண்டி வந்து அந்த ரேசிங் கார்லாம் ரொம்ப ப்ராடடாக, லோ அண்ட் ப்ராடர் ஃபார் ஸ்டெபிலிட்டி. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், டேபிள் லேம்ப்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் ஆர் டிசைன்டு வித் ஏ லார்ஜ் ஹெவி பேசஸ் டு மேக் தம் ஸ்டேபிள். ஸோ ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கிறதுக்காண்டி அதை வந்து ரொம்ப லார்ஜாக மேக் பண்ணுறாங்க, ஓகேவா. ஸோ இன் திஸ் லெசன் இஸ் கம்ப்ளீட்டட், ஐ வில் சென்ட் யூ புக் பேக் ஆன்சர்ஸ், ஓகே, தேங்க்யூ.